உட்காந்துருப்பாங்க. அவர் நடுவில் நடந்து வர்றது செய்யறது. இதான் கோயிலா? ஓகே. பார்க்கிங் அங்க இருக்கு பாருங்க. நம்ம இங்க இறங்கிக்கலாம். இங்க இறங்கிக்கலாம். அப்படியே முடிவு ஓரம் ஓட்டுறோம். இறங்குறோம். அது ஒரு பார்க்கிங்கே இருக்கு. வண்டி. டிக்கெட் வாங்க. மெயின் என்ட்ரன்ஸ் எங்க? நான் மெயின் என்ட்ரன்ஸ் எங்க? இதுதான் சிவனோட இது. அப்புறம் நான் வீடியோ போடுறேன் பாருங்க. இது கார்லேருந்து எடுக்கிறது. டிக்கெட் போட்டு உள்ள போடுங்க. ஈஷா சாமி ஈஸ்வரன். அப்படியே நாங்கள் சாமி பார்த்து நான் ஓன் பண்ணுறோம். ஓகே, இறங்குப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 1 மினிட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அப்புறம் வீடியோ அழகாக போடுறேன். ஈஷா வந்திருக்காங்க. நாங்கள் இது எப்படி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாமி.